அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தமிழ் அன்பாக்சிங். நான் உங்கள் லோகேஷ். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா போட்ரானிக் சவுண்ட் ட்ரம் P ப்ளூடூத் ஸ்பீக்கர் தான் அன்பாக்சிங் பண்ணி டெஸ்டிங் பண்ணி பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், அது ப்ரெஸ் பண்ணி ஆள்னு கொடுத்து வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க அன்பாக்சிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இதுதான் பாக்ஸுக்கு முன்னாடி வந்து போட்ரானிக்ஸ்ன்னு சொல்லிட்டு அவங்க பிராண்டிங் நேம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸ்பீக்கரோட இமேஜ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. கீழே வந்து சவுண்ட் ட்ரம் Pன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. பாக்ஸுக்கு மேலே வந்து 20 வாட் எக்ஸ்ட்ரா லவுட் அண்ட் கிளியர்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. நம்ம பாக்ஸ்குள்ளே வந்து என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். பாக்ஸை ஓப்பன் பண்ணிடுவோம். பாக்ஸை ஓப்பன் பண்ணால் உள்ள ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. வெளியே எடுத்துப்போம். ஸ்பீக்கர் வந்து கவரில் கொடுத்துருக்காங்க. நம்ம கவர்லேருந்து வெளியே எடுப்போம் ஸ்பீக்கரை. பொறுமையாக வெளியே எடுப்போம். கவர் வந்து லைட்டாக தான் கொடுத்துருக்காங்க, கிழிஞ்சிடும். பொறுமையாக வெளியே எடுப்போம். ஸ்பீக்கரை வெளியே எடுத்தாச்சு. பாக்ஸ்குள்ளே வேறு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். ஒரு மேனுவல் புக்கு கொடுத்துருக்காங்க, தேவைன்னா படிச்சுக்கலாம். ஒரு டைப் சி சார்ஜர் கொடுத்துருக்காங்க. டைப் சி சார்ஜர் நல்லா லாங்காகவே இருக்கும், 1 மீட்டர் கொடுத்துருக்காங்க. ஓகே, நம்ம இதெல்லாம் உள்ளே வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிட்டு ஸ்பீக்கரை பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. க்ளோஸ் பண்ணிடுவோம். பாக்ஸை எப்படி வச்சுருவோம். ஓகே, ஸ்பீக்கர் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. டிசைன் சூப்பராக இருக்குது. முன்னாடி வந்து அந்த லப்பர் மாதிரி தெரியல, ஆனால் சூப்பராக இருக்குது. ஸ்பீக்கரை சுற்றி சூப்பராக கொடுத்துருக்காங்க. வாட்டர்லாம் உள்ளே போகாத மாதிரி கொடுத்துருக்காங்க. மேலே ஒரு பேஸ் ரேடியேட்டர், கீழே ஒரு பேஸ் ரேடியேட்டர் கொடுத்துருக்காங்க. மொத்தம் 2 பேஸ் ரேடியேட்டர் கொடுத்துருக்காங்க. ஒரு ஹூக் மாதிரி கொடுத்துருக்காங்க, எங்கேயாவது மாட்டிக்கிறதுக்கு கொடுத்துருக்காங்க. ஆணியில் இல்லை மரத்தில் எங்கேயாவது மாட்டி கேட்கலாம், இல்லைன்னா எங்கேயாவது கம்பியில் கூட மாட்டி கேட்கலாம். ஓகே, ஸ்பீக்கரில் வந்து ஆன் ஆஃப் பண்ணுற மாதிரி பட்டன் கொடுத்துருக்காங்க. வால்யூம் இன்க்ரீஸ் டிக்ரீஸ் பண்ணுற மாதிரி பட்டன் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு ப்ளே பாஸ் பண்ணுற மாதிரி பட்டன் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து லப்பரை வந்து ஓப்பன் பண்ணோம்னா லப்பரில் கொடுத்துருக்காங்க. வாட்டர் வந்து உள்ளே போகக்கூடாதுங்கிறதுக்காக, வாட்டர் ரெசிஸ்டன்ட் தான் இந்த ஸ்பீக்கர் வந்து உள்ளே போகக்கூடாதுங்கிறதுக்காக லப்பரில் க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து என்ன இருக்குன்னா ஆக்ஸ் கேபிள் போடுற மாதிரி ஒரு போர்ட் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து சார்ஜர் போடுற மாதிரி போட்டு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு SD கார்டு போடுற மாதிரி போட்டு கொடுத்துருக்காங்க. SD கார்டுனா ஒன்றும் இல்லை, மெமரி கார்டு தான் அது. நெக்ஸ்ட்டு பென்ட்ரைவ் போடுற மாதிரி போட்டு கொடுத்துருக்காங்க. எல்லா போட்டுமே இருக்குது, ஆனால் FM ரேடியோ மட்டும் கிடையாது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை தவிர எல்லா போட்டுமே இருக்குது. நம்ம இதை வந்து நல்லா க்ளோஸ் பண்ணிடுவோம். அப்படின்னா தான் உள்ள வாட்டர் இல்லை வேர்வை கீது பட்டுச்சுன்னா உள்ளே போகாது. இல்லை சப்போஸ் துளியாக மழை துளி பட்டுச்சுன்னா கூட உள்ளே போகாது. பேஸ் ரேடியேட்டர் நல்லாவே கொடுத்துருக்காங்க. பார்ப்போம் பேஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம ஆன் பண்ணி பார்த்துருவோம். Power on Bluetooth mode. பவர் ஆன் ப்ளூடூத் மோடுன்னு சொல்லிடுச்சு. இதுக்கு முன்னாடி வந்து போட்ரானிக் சவுண்ட் ட்ரம் 1 ப்ளூடூத் ஸ்பீக்கர் அன்பாக்சிங் பண்ணி டெஸ்டிங் பண்ணி போட்டிருப்போம். அது இந்த வீடியோ நீங்கள் என்ன பார்க்கலைன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், அந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு அந்த வீடியோ போய் செக் பண்ணி பாருங்கள். வாங்க நம்ம இதை சவுண்ட் டெஸ்ட் பண்ணலாம். ப்ளூடூத்தில் வந்து கனெக்ட் பண்ணுறேன். முதல்ல சவுண்ட் ரவுண்ட் Pன்னு சொல்லிட்டு காட்டுது. நம்ம பேர் பண்ணுவோம். You are now connected அப்படின்னு சொல்லுது. நம்ம வந்து சாங் ப்ளே பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சவுண்ட் குவாலிட்டி
ஓகே, நான் ப்ளே பண்ணுறேன். ஃபுல் வால்யூம் வைக்கிறேன். சவுண்ட் குவாலிட்டி கேட்டிருப்பீங்க, நல்லா இருக்கு சவுண்ட் குவாலிட்டி. இதுலயே வந்து சவுண்ட் குறைச்சிக்கலாம், ஏற்றிக்கலாம். சவுண்ட் குவாலிட்டி கேட்டிருப்பீங்க, பேஸ் ரொம்ப நல்லா இருக்கு. பேஸ் வந்து அப்படியே டேபிளில் அப்படியே வைப்ரேட் ஆகுது. பேஸ் ரேடியேட்டர் வந்து ரொம்ப நல்லா வேலை செய்யுது. பேஸ் ரேடியேட்டர் வந்து ஜம்ப் ஆகுது, அப்படியே பாட்டுக்கு ஏற்ற மாதிரி ஜம்ப் ஆகுது. வேற லெவலில் இருக்குது ஸ்பீக்கர், ரொம்பவே நல்லா இருக்கு. நம்ம இப்போ வந்து ஆக்ஸ் கேபிள் கனெக்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்கு. சவுண்ட் அதே மாதிரி தான் இருக்கா இல்லை சவுண்டு கம்மியாக கேட்குதான்னு சொல்லிட்டு ஆக்ஸ் கேபிள் கனெக்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆக்ஸ் கேபிள் பாக்ஸில் இன்க்ளூடடாக வரல. நம்ம வந்து என்கிட்ட இருக்கிற ஆக்ஸ் கேபிளை வந்து நான் இதில் கனெக்ட் பண்ணுறேன். ஏதாவது சவுண்டு இதுக்கு நோட்டிஃபிகேஷன் சவுண்டு வந்து கொடுத்துருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஆக்ஸ் கேபிளுக்கு ஆக்ஸ் மோட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுச்சு. நம்ம வந்து கனெக்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே, கனெக்ட் பண்ணிட்டேன், ப்ளே பண்ணுறேன். இதில் வந்து வால்யூம் எப்படி கேட்குதுன்னு. சவுண்ட் குவாலிட்டி கேட்டிருப்பீங்க, ரெண்டுலேயும் வித்தியாசம் இல்லை, ரெண்டுலேயும் ஒரே மாதிரி தான் கேட்குது. என்ன ஆக்ஸ் கனெக்ட் பண்ணோம்னா பேஸ் அதிகமாக கேட்குற மாதிரி இருக்குது, மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து இதை வெளியே எடுப்போம். திரும்பி ப்ளூடூத் மோடுக்கே வந்துடுச்சு, திரும்பி கனெக்ட் ஆகிடுச்சு. நம்ம வந்து இன்னொரு ப்ளே பண்ணி பார்ப்போம் கடைசியாக. சாரிங்க, பேஸ் குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குது. ஆக்ஸில் வந்து பேஸ் குவாலிட்டி நல்லா இருக்குது, ஆனால் சவுண்டு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ப்ளூடூத்தில் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது, ஆனால் சூப்பராக இருக்குது. கொடுத்த ப்ரைஸ்க்கு ஒர்த்தாக இருக்குது. இந்த ஸ்பீக்கர் வந்து 1800 850 படி வேறுபடும். ஆஃபரில் வாங்கினீங்கன்னா இன்னும் கம்மியாகும். 1899 ருபீஸ்க்கு வாங்கிக்கலாம், இல்லைன்னா 1850 இந்த ரேஞ்சில்
வந்து கிடைக்கும். இந்த ஸ்பீக்கர் வந்து அமேசானில் தான் பை பண்ணியிருந்தேன். இதோட பெஸ்ட் பை லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன், நீங்கள் வாங்கிக்கலாம். ஸ்பீக்கர் ஒர்த்தாக தான் இருக்குது, சூப்பராக தான் கொடுத்துருக்காங்க. பேஸ் எஃபெக்ட் ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு குட்டி ஹோம் தேட்டரில் கேட்குற மாதிரி இருக்குது. அதாவது ஹோம் தேட்டர் என்னால வந்து 6000 2000 கொடுத்து வாங்க முடியாதவங்களாம் இந்த ஸ்பீக்கரை வாங்கி யூஸ் பண்ணலாம். ரொம்ப நல்லா இருக்குது. 1800 ரூபாய்க்கு கூட இந்த ஸ்பீக்கர் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஸ்பீக்கர் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது, செம்மையாக இருக்குது. ஒரு ஹோம் தேட்டர் அளவுக்கு இருக்குது, நல்லா இருக்குது குவாலிட்டி. அதுக்காக சோனி இந்த மாதிரி ஹோம் தேட்டர் அளவுக்கு எஃபெக்டாக இருக்குமான்னு கேட்டால் அந்த அளவுக்கு இருக்காது. ஒரு நார்மலாக ஒரு 3000 4000 ஸ்பீக்கரில் கேட்குற மாதிரி எஃபெக்ட் இருக்கும். ஆனால் பேஸ் குவாலிட்டி செம்மையாக இருக்குது. பேஸ் குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குது. நான் நம்பி தான் இந்த ஸ்பீக்கரை வந்து டெஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்பீக்கர் ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் வாங்கி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுவோம். மேலும் அடுத்த வீடியோவுக்கு வந்து என்ன வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். என்ன ஸ்பீக்கரை வந்து அன்பாக்சிங் பண்ணி டெஸ்டிங் பண்ணி போடலான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நானும் ஸ்பீக்கரை அடுத்து ஸ்பீக்கர் வந்து போட்டுகிட்டே இருப்பேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.